கேரளாவில் நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லா இடத்துலையும் பயங்கரமான மழை, ஃப்ளட்டுன்னு நியூஸ் எங்கே திறந்தாலுமே அதுதான். இங்கேயும் அதே சிச்சுவேஷன் தான். ஃப்ரைடே காலையில் எப்போவும் நார்மலாக பெய்கிற மாதிரி லைட்டாக ஸ்டார்ட் ஆச்சு மழை. ஓகே, எப்பவும் போல் பெஞ்சிட்டு ஸ்டாப் ஆயிரும்னு நினச்சோம். லைட்டாக நமக்கு மழை பயங்கரமாக பெஞ்சிட்டு ஒரு 5 நிமிஷம், ஒரு அரை மணி நேரத்தில் ரொம்ப பெஞ்சிட்டு நின்றுட்டுனா நமக்கு பயப்பட வேணாம். அந்த தூத்திக்கிட்டே இருக்குல்ல ஒவ்வொரு ட்ராப்பாக, அதே மாதிரி பெஞ்சால் உண்மையிலே கொஞ்சம் பயப்பட வேண்டிய விஷயம். அதே மாதிரி தான் ஃப்ரைடே ஸ்டார்ட் ஆச்சு. நைட்டு ஒரு 10 மணிக்கு போன கரண்ட்டு. சாட்டர்டே ஃபுல்லாகவும் கரண்ட் இல்லை. இங்கே மழை பயங்கரமாக பெஞ்சா ஃபஸ்ட்டு கரண்ட்டை தான் ஆஃப் பண்ணுவாங்க. ஏன்னா பாலத்துலலாம் தண்ணி நிறைஞ்சி ஃபஸ்ட்டு வீட்டில் தான் போகும், வீட்டுக்குள்ளேலாம் போயிடும். அதனால் கரண்ட்டுனால ப்ராப்ளம் இருக்கும்னு ஃபஸ்ட்டு கரண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்க. மழை இப்படி தூத்துறது ஒரு ஃபஸ்ட்டு நமக்கு பயம்னா, ரெண்டாவது இந்த கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா ரொம்பவே நம்மளுக்கு பயம் வந்துடும். நேற்று அதனாலேயே நான் வீடியோஸ் எதுவும் போடவே இல்லை. கரண்ட் இல்லை, மோட்டரில் தண்ணி இல்லை, அப்படி ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. எங்கே பார்த்தாலுமே நியூஸ் ஓப்பன் பண்ணால் ஆரஞ்சு அலர்ட், எல்லோ அலர்ட், ரெட் அலர்ட்டுன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க. இது இன்றைக்கி சண்டே எடுத்த விலாகு. சண்டே ஸ்பெஷல் அப்படி எதுவும் கிடையாது. நான் சிக்கன்லாம் எதுவுமே வாங்கலை. சிக்கன் ஏன்னா வெளியெல்லாம் எதுவும் போக முடியல, எப்படி மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தனால. எங்கிட்ட கொஞ்சம் சிக்கன் லெஃப்ட் ஓவர் சிக்கன் இருந்துச்சு, மசாலா தடவியே வச்சுருந்தேன் ஃப்ரீசரில். ஓகே, அதை வச்சு கொஞ்சம் டக்குன்னு ஈஸியாக ஒரு பிரியாணி பண்ணலான்னு தான் இன்றைக்கி பண்ணினேன்.